வின்டர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிப் போயிட்டு வந்துடலான்னு சொல்லி கிளம்பியாச்சு. அதில் ஃபஸ்ட் டே நம்ம போக போகிற பிளேஸ் மெக்கினக் ஐலாண்ட். அந்த ஐலாண்டுக்கு ஃபெரியில் தான் போகணும். ஆனால் ஃபெரி ஸ்டார்ட் டைம் பார்த்திங்கன்னா 8 o'clock. ஸோ அதை பேஸ் பண்ணி நாங்கள் அதிகாலையிலேயே கிளம்பிட்டோம். ஒரு வழியாக நாம் அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் நம்மளை தவிர வேறு யாரையுமே காணோம். வந்து செக்இன்லாம் பண்ணிவிட்டு அடுத்து எப்போ ஃபெரி வரும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபெரி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபெரியிலேயே நம்ம ஏறியாச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா அதுதான் மெக்கினக் பிரிட்ஜு. ஸோ இப்போ அதை கிராஸ் பண்ணி தான் நம்ம வந்து போகணும். கிராஸ் பண்ணிடலங்க, அதை சுற்றிட்டு மறுபடியும் வந்து மெக்கினக் ஐலாண்டு கூட்டிகிட்டு போவாங்க. இது பார்த்திங்கன்னா டோட்டலாக 45 minutes ட்ராவலு. டிக்கெட்ஸ் எல்லாம் நம்ம ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். அடல்ட்டுக்கு ரவுண்ட் ட்ரிப்புக்கு $31. அதே சில்ட்ரன்ஸ் 8 to 14 years இருந்தால் $19. அண்டர் 4 years ஃப்ரீ தான். இங்கே பார்த்திங்கன்னா அப்பர் மிச்சிகனுக்கும் லோயர் மிச்சிகனுக்கும் இருக்கிற ஒரே கனெக்டிவிட்டி இந்த பிரிட்ஜு தான். இந்த பிரிட்ஜை நம்ம அடியிலிருந்து பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலாக தான் இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டுருக்கிற லேக் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம வந்தது லேக் ஹுரன்பாங்க. இப்போ இந்த பிரிட்ஜுக்கு இந்த பக்கம் வந்துட்டோம். இதை லேக் மிச்சிகன் சொல்லுவாங்க. எல்லாமே ஒரே கனெக்டிவிட்டி தான். பிரிட்ஜுக்கு லெஃப்ட் சைடு இருக்கிற ஏரியா லேக் மிச்சிகனோ, பிரிட்ஜுக்கு ரைட் சைடு இருக்கிறத லேக் ஹுரன்னு இவங்க சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தாங்க மெக்கினக் ஐலாண்டு. தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கே ரொம்ப பசுமையாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம போயிட்டுருக்கிற லேக் பார்த்திங்கன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய ஏரிகளில் 4வது இடத்துலையும் 5வது இடத்துலையும் இருக்குது. மெக்கினக் ஐலாண்ட் வந்தாச்சு. இங்கே மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா சைக்கிளு, நடந்து போகிறது, குதிரை வண்டி, இது மட்டும்தான். எந்த ஒரு வெஹிக்கிளும் இங்கே அலௌடு கிடையாது. எமர்ஜென்சி வெஹிக்கிள்ஸ் மட்டும் அலௌடுங்க. ஆம்புலன்ஸ், ஃபயர் சர்வீஸ், அதுக்கப்புறம் போலீஸ்லாம் அலௌடு. நாம் ஃபெரி விட்டு இறங்கின உடனே குதிரை வண்டி இருக்கும். நாம் அது குதிரை வண்டியிலையும் போய்க்கலாம். அப்படி இல்லைனா சைக்கிள் வாடகைக்கு எடுத்துகிட்டும் போய்க்கலாம். இங்கே நிறையா பேர் ஓன் சைக்கிள் கூட கொண்டு வந்து போயிட்டுருக்காங்க. குதிரை வண்டியில் பார்த்திங்கன்னா இப்போ 2 பேர் போகிற மாதிரி குதிரை வண்டி எடுத்தோம்னா பேர் அவருக்கு $80 வாங்குறாங்க. அதுவே 4 members அப்படின்னா $100, 6 members அப்படின்னா $120. நாங்கள் குதிரை வண்டி எடுக்கலை, நாங்கள் சைக்கிள் வாடகைக்கு எடுத்துட்டோம். ஏன்னா அது அப்போ தான் எங்கள் ஓன் டைமுக்கு அது பெர்ஃபெக்டாக சூட் ஆகும்னு சொல்லிவிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கிராண்ட் ஹோட்டல் அமெரிக்காவில் உள்ள ஹிஸ்டாரிக் ஹோட்டலில் இதுவும் முக்கியமான ஒன்று. 19th century கட்டியிருக்காங்க. இந்த ஹோட்டலில் பார்த்திங்கன்னா ஜான் ஆஃப் கென்னடி, அமெரிக்கன் பிரசிடென்ட்ஸ் ஜார்ஜ் டபிள்யூ புஷ், பில் கிளின்டன் இவங்க எல்லாருமே விசிட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹோட்டலில் தங்கணுன்னா ஒரு நைட்டுக்கு பார்த்திங்கன்னா மினிமம் $2000. அதனால் நாங்கள் வெளியே மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு. இங்கே பெஸ்ட்டு அட்ராக்டிவ் பிளேசஸ்னால் பார்த்திங்கன்னா இந்த லிஸ்ட்டில் உள்ளது தான். நம்ம இதில் ஃபஸ்ட்டு போக போகிற பிளேஸ் ஆர்ச் ராக். இந்த ஐலாண்டில் டோட்டல் பெர்மனன்ட் ரெசிடென்ட் பார்த்திங்கன்னா 500 பீப்புள்ஸ் தான். ஆரம்ப காலத்தில் 700 people இருந்திருக்காங்க. அது போக போக குறைஞ்சி இப்போ 500 பீப்புள்ஸ் தான் பெர்மனன்ட் ரெசிடெண்ட்டாக இருக்காங்க. 500 பீப்புள்ஸ்க்கு எதுக்குடா இத்தனை பங்களா இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? எனக்கும் அதே டவுட் தான் வந்தது. இது எல்லாமே ஹோட்டல்ஸு, டூரிஸ்ட் வந்து விசிட் பண்ணுறதுக்காக. இந்த ஏரியில் தண்ணி பார்த்திங்கன்னா அப்படியே கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். பார்க்கவே நம்மளுக்கு எடுத்து குடிக்கலாம் போல தான் இருக்குது. நம்ம ஊரில் கல்லை பார்த்தா எடுத்து அடுக்கி வைக்கிற பழக்கம் இருக்கிற மாதிரி இங்கே இருக்கிற பீப்புளுக்கும் அதே பழக்கம் இருக்குது. இந்த சுத்தமான தண்ணியை பார்க்க பார்க்க போகிறதுக்கு மனசே இல்லைங்க. அப்படியே மெய் மறந்து நின்னாச்சு.
இங்கே வர விசிட்டர்ஸ் எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு நினைக்கிற பிளேஸ் ஆர்ச் ராக். படிக்கட்டெல்லாம் மேறி மேலே போனால் வியூ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். சைக்கிள் எடுத்துகிட்டு அப்படியே அடுத்த பிளேஸ்க்கு கிளம்பியாச்சு. அமெரிக்காவில் கார் அலோவ் பண்ணாத ஒரே ஹைவே இது ஒன்று தான். பைசைக்கிள்ஸ், பெடஸ்ட்ரியன்ஸ் அண்ட் ஹார்ஸ் இது மட்டும்தான் அலோடு. டோட்டலாக இந்த ஹைவே பார்த்திங்கன்னா 8 மைல்ஸ் லென்த்து. நீங்கள் எந்த டைரெக்ஷனில் திரும்பினாலும் உங்களுக்கு தெரிகிற ரெண்டே கலர் க்ரீன் அண்ட் ப்ளூ. அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குங்க. நம்ம சைக்கிளில் போகும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே மேடு ஏறி இறங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லா டயர்டாயிருச்சு. அப்போ ரெஸ்ட் எடுத்த இடம் தான் இது. இது ஒன்றும் இல்லைங்க, ஒரு அழகான நீரூற்று. அதைத்தான் இவங்க ஒரு ரூஃப் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. எல்லா பிளேஸையும் கவனித்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக பிளாஸ்டிக் வேஸ்ட்டு எதுவுமே இல்லாமல் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. பொல்யூஷன் எதுவுமே கிடையாதுங்க இங்கே. ஃபைனலாக அப்படியே சுற்றிட்டு சென்டர் ஆஃப் த சிட்டி வந்தாச்சு. நம்மளுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் இந்த பிளேஸ் தான். இந்த ஐலாண்டில் ஃபஜ்ஜுங்கிற ஒரு ஸ்வீட் ரொம்ப ஃபேமஸ். அதை பார்த்திங்கன்னா உங்களுக்கே வாயில் ஜொல்லு வரும். இது தாங்க ஃபைனல் ப்ராடக்ட்டு. எல்லாருலேயும் ஒவ்வொன்றும் வாங்கி டேஸ்ட் பண்ணியாச்சு. இனி அப்படியே கிளம்பலாம். இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மிச்சிகன் வந்தால் மிஸ் பண்ணாமல் நீங்கள் போக வேண்டிய பிளேஸ் மெக்கினாக் ஐலாண்ட். மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்து நம்ம போக போகிற பிளேஸ் பார்த்திங்கன்னா அப்பர் மிச்சிகன் Day 2.